ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வல்சூஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது சாஃப்டான இடியாப்பம். அதை 2 விதமாக செய்யலாம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் 1 கப் அரிசி மாவு எடுத்துக்கணும். அதில் 1½ கப்பு தண்ணீர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கலந்த மாவு சேர்த்துக்கணும். உப்பு 1/2 டீஸ்பூன், ஆயில் 1 டீஸ்பூன் சேர்த்து சிம்மில் வச்சு கலந்துக்கிட்டே இருக்கணும். கடாயில் ஒட்டாமல் வரணும். அந்த பக்குவத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கணும். லேசாக ஆயில் தடவின ஒரு பாத்திரத்தில் மாவை சேர்த்து சூடார வச்சுக்கணும். சூடு ஆறுனதும் கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். இடியாப்பம் வச்சு எடுத்துக்கணும். அதில் லேசாக ஆயில் தடவிக்கணும். மாவை அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். அதுக்குள்ளே இட்லி பாத்திரத்தில் தண்ணீர் சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாம். இடியாப்பம் செய்கிற பிளேட்டில் லேசாக ஆயில் தடவி பிழிஞ்சுக்கணும். அதே மாதிரி எல்லா பிளேட்லேயும் பிழிஞ்சுக்கணும். இட்லி பாத்திரத்தில் 5 நிமிஷம் வேக விட்டுக்கலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இட்லி பிளேட்லேயும் செய்யலாம். இந்த சாஃப்டான இடியாப்பத்துக்கு சிக்கன் குழம்பு தான் இன்றைக்கி நான் பண்ணியிருக்கேன். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.